உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்திருப்பாங்க, ஒரு இன்சிடென்ட்ல வாழ்க்கையில ரொம்ப அசிங்கப்பட்டுருவீங்க. அது பேரண்ட்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப அசிங்கப்பட்டிருப்போம், இதை சாதிக்காதனால, இந்த ஒரு நம்ம வாழ்க்கையில நல்ல பேர் எடுக்காதனால, நல்ல பெருசா மூவ் ஆகுதுனால, நம்ம கையில காசு இல்லாதனால, ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல அந்த இன்சிடென்ட்டை அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. அந்த ஒரு இன்சிடென்ட் உங்களை மோட்டிவேட்டடா ஒர்க் பண்ண வைக்கும். எவ்வளவு பெரிய தடங்கள் வந்தாலும், எவ்வளவு ப்ரெஷர் போட்டாலும், நீ 10th 12th 30 வயசு 50 வயசு 60 வயசு உன்னை அசிங்கப்படுத்தினதை திரும்ப திரும்ப நினைக்கும் போது உனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அந்த மோட்டிவேஷன் வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். என்ன இதை செய்ய வச்சதை நான் பட்ட அவமானங்கள், நான் பட்ட அசிங்கம் தான் என்ன இவ்வளவு தூரம் ஏதோ ஒரு கொஞ்சமா சோத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி பண்ண வச்சது. பிகாஸ் நான் எதுவுமே வேலை செய்யாம சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். 10 ரூபாய் கூட எங்க அப்பாட்ட தான் வாங்கணும். நான் அதை எல்லாத்தையும் தாண்டி வரதுக்கு என்னோட அவமானங்கள் தான் காரணம். என்னோட இன்சல்ட், என்னை அசிங்கப்படுத்தின விஷயங்களை நான் ஞாபகம் பண்ணும்போது இன்னும் உழைக்கணும், இன்னும் மேல போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் வர ஆரம்பிச்சு.